மன்னிக்க வேண்டும். நான் ஆனந்த கழிப்பு எடுத்திருந்தேன். ஆனந்த கழிப்பை இறுதியாக சொல்லலாம் இருக்கேன். அதான் சொன்னேன், சாமிகள் பக்கத்துல எனக்கு ஒன்றும் உணர முடியல என்று. இந்த ஆனந்த கழிப்பு என்று அருமையா ஒரு பாடல் தொகுத்திருக்காரு. நிறைய பாடல்கள் இருந்துச்சு. அதை நொண்டி சிந்து வடிவில் அதை இயற்றியிருக்காரு. ரொம்ப அருமையா இருக்கு. தனநான தனநான தானா தானா தனநான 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 தானா தனநான தனநான தானா ஆதிய நாதியுமாகி எனக்கானந்த மாதிரி வாழ்நின்றிலங்கோ சோதி மவுனியாய் தோன்றி அவன் சொல்லாத வார்த்தையை சொன்னான் தோழி ஆதிய நாதியுமாகி எனக்கானந்த மாயறி வாழ்நின்றிலங்கோ சோதி மவுனியாய் தோன்றி அவன் சொல்லாத வார்த்தையை சொன்னாண்டி தோழி சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர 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 சம்போ சங்கர சங்கர சம்போ சொன்ன சொல் ஏதென்று சொல்வேன் சொன்ன சொல் ஏதென்று சொல்வேன் என்னை சூதாய் தணிக்கவே சும்மா இருத்தி சொன்ன சொல் ஏதென்று சொல்வேன் என்னை சூதாய் தணிக்கவே சும்மா இருத்தி முன்னிலை ஏதுமில்லாத சுக முற்றம் செய்தே என்னை பற்றி கொண்டாண்டி முற்றம் செய்தே என்னை பற்றி கொண்டாண்டி சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர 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 சம்போ சங்கர சங்கர சம்போ பேசாயிடும் வைகள் பேசி பேசாயிடும் பேசி சுத்த பேயங்கமாகி பிதற்றித்திருந்தேன் பேசாயிடும் வைகள் பேசி சுத்த பேயங்கமாகி பிதற்றித்திருந்தேன் ஆசா பிசாசை தூரத்தி ஐயன் அடியினை கீழே அடக்கி கொண்டாண்டி சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர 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 சம்போ சங்கர சங்கர சம்போ அடக்கி பூலனை பிரித்தே அவன் ஆகிய மேனியில் அன்பை வளர்த்தேன் மடக்கி கொண்டான் என்னை தன்னுள் வாய் பேசாவண்ணம் ரவும் செய்தாண்டி சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர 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 சம்போ சங்கர சங்கர சம்போ மரபை கெடுத்தனன் கெட்டேன் இதை வாய்விட்டு சொல்லிடின் வாழ்வெனக்கில்லை கரவு போருடனும் அல்ல என்னை காக்கும் தலைமை கடவுள் நான் முன்னே சங்கர சங்கர சம்போ அன்பரு கண்பான மெய்யன் ஐயன் ஆனந்த மோனன் அருட்குருநாதன் அன்பரு கண்பான மெய்யன் ஐயன் ஆனந்த மோனன் அருட்குருநாதன் தன்பாதம் சென்னியில் வைத்தான் என்னை தானறிந்தேன் மனம் தானிறந்தேன் சங்கர சங்கர சம்போ மனதே கல்லால் எனக்கன்றோ தெய்வ மவுன குருவாகி வந்து கை காட்டி என்றால் பணியற மாற்றி அவன் இன்னருள் வெள்ளத்திருத்தி வைத்தாண்டி சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர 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 சம்போ சங்கர சங்கர சம்போ அருளால் எவையும் பாரென்றான் அதை அறியாதே சுட்டி என் அறிவாலே பார்த்தேன் இருளான பொருள் கண்டதல்லால் கண்ட என்னையும் கண்டீரன் என்னடி தோழி சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர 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 சம்போ சங்கர சங்கர சம்போ. இந்த பாடல் ஒரு தோழி கிட்ட தலைவி பாடுற மாதிரி பாட்டு. தோழி கிட்ட தலைவி பாடுற மாதிரி
இவர் பெரியாழ்வார் பாடின மாதிரி வைணவத்துல தோழியா பாவித்து தோழிகிட்ட தலைவனை இவரை தலைவியாக கொண்டு இறைவனை தலைவனாக கொண்டு தோழிகிட்ட சொல்ற மாதிரி பாடியிருக்கார். அந்தமும் ஆதியும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை கடவுளின் கிருபையால் அந்த இறைவனின் கிருபையால் மௌன உரு என்பும் முன்பாக தோன்றி சொல்லாத வார்த்தையில் மௌன உபதேசம் செய்தார். சொல்லாத வார்த்தையில் மௌன உபதேசம் செய்தார்னு முதல் பாடல்ல சொல்றாரு. அடுத்த பாடல் சொல்றாரு, அவர் சொன்னதை நான் எவ்வாறு சொல்வேன், அவர் சொன்னதை நான் எவ்வாறு உன்னிடம் சொல்வேன், என்னை தனியே இருத்தி சும்மா இரு என்று உணர்த்தி, இறைவன் அறிவித்து குரு அருளி செய்ததுதான், சும்மா இரு என்று உணர்த்தி அருளிய உபதேசத்தை கேட்டவுடன், அந்த உபதேசத்தை நான் கேட்டவுடன் இதுவரை அடையாத ஆன்ம சுகத்தை அடைந்தேனடி தோழி, இதுவரை அடையாத ஆன்ம சுகத்தை நான் அடைந்தேனடி தோழி என்கிறார். சொல்றாரு, இவ்வுலகில் எதன் மீதும் பற்று இல்லாத போது, அதான் பற்றறிய பற்றற உள்ளே தன்னைன்னு சொல்றாரு. பற்றறிய பற்றற உள்ளே தன்னை. இவ்வுலகில் எதன் மீதும் பற்று இல்லாது என்னை பற்றிக்கொள் என்றார். நீ எதன் மீதும் பற்று வைக்காதே, என்னை பற்றிக்கொள். இவ்வுலகில் எதன் மீது பற்று வைக்காது என்னை பற்றிக்கொள் என்று தன்னை பற்ற செய்து நான் பெற்றது எப்படி சொல்வேன், நான் எப்படி சொல்வேன், அது பேசாமல் பெற்ற பேர் அல்லவா, அது பேசாமல் பெற்ற பேர் அல்லவா என்கிறார். பேசக்கூடாததெல்லாம் பேசி மும்மலம் நிறைந்த இந்த பேயுடலை போற்றி திரிந்தேன். நான் எதெல்லாம் பேசக்கூடாதெல்லாம் பேசினேன். ஆணவம் கண்மும் மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலம் நிறைந்த உடலை போற்றி திரிந்தேன். என் குரு என் ஆசையை அறுத்து என்னை தன் பாத கமலத்தில் இருத்தி கொண்டார். இதை நான் எப்படி சொல்வேன் அடி தோழி, என்னை தன் பாத கமலத்தில் இருத்தி கொண்டார். இதை நான் எப்படி சொல்வேன் அடி தோழி. சொல்றாரு, ஐம்புலன்களையும் அடக்கினேன், ஐம்புலன்களையும் அடக்கினேன், என் குருவின் மீது அன்பை செலுத்தினேன். ஐம்புலன்களை மடக்கினேன், என் குருவின் மீது அன்பை செலுத்தினேன். அவனோ என்னை மடக்கி வாய் பேசாது என்னை சீடனாக ஏற்றுக்கொண்டான். அவனோ என்னை மடக்கி வாய் பேசாது என்னை சீடனாக ஏற்றுக்கொண்டான். இதுதான் கடமை என சில மரபுகளை மேற்கொண்டேன். நம்ம வாழ்க்கை லௌகீக வாழ்க்கையை சொல்றார். இதுதான் கடமை என சில மரபுகளை கொண்டேன். அவற்றையெல்லாம் கெடுத்து ஞான மார்க்கத்தில் என்னை மாற்றினான். அவற்றையெல்லாம் கெடுத்து ஞான மார்க்கத்தில் என்னை மாற்றினான். என் மரபுகளை கெடுத்ததால் அவன் எனக்கு கள்ள உறவு அல்ல, என் மரபுகளை கெடுத்ததனால் அவன் எனக்கு கள்ள உறவு அல்ல. என்னை காக்கும் தலைமை கடவுள், என்னை காக்கும் தலைமை கடவுள். அவன் ஐயன் மெய்யன் ஆனந்த மோனன் அருள் தரும் குரு. அவன் திருவடியை என் தலையில் வைத்தான், நான் என்னை அறிந்து கொண்டேன். அவன் திருவடியை என் தலையில் வைத்தான், நான் என்னை அறிந்து கொண்டேன். தான் என்ற ஆணவம் இறந்து விட்டது. அவன் திருவடியை என் தலையில் வைத்தான், நான் என்னை அறிந்து கொண்டேன். தான் என்ற ஆணவம் இறந்து விட்டது என்று பாடுகிறார். என் மனமே அவனுக்கு கல்லாலமரம். என் மனம் முன்னாடி பாட்டில் சொல்லியிருந்தார் இல்லையா, மன்று யாரால் நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் அவர் அமர்ந்து கொள்வாருங்கிறத இங்க குறிப்பிடுறாரு. என் மனமே அவனுக்கு கல் ஆலமரம், என் மனமே அவனுக்கு கல்ல ஆலமரம். அதன் அடியில் மௌன குருவாக வந்து அமர்ந்து, அதன் அடியில் மௌன குருவாக வந்து அமர்ந்து எனக்கு கைகாட்டினான். தன் அருள்வெளிக்குள் என்னை இணைத்துக் கொண்டான். எனக்கு கைகாட்டினான், தன் அருள்வெளிக்குள் என்னை இணைத்துக் கொண்டான். இப்பதான் நான் முன்ன சொன்னது இப்போதான் வருது. அருளை போற்ற சொன்னார், நான் அறிவை போற்றேன், அறிவு இருந்து விட்டதுன்னு சொன்னார். அதை இப்ப சொல்றாரு பாருங்க. இறைவன் என்னிடம் எல்லாவற்றையும் அருளால் பார் என்றான். இறைவன் என்னிடம் எல்லாவற்றையும் அருளால் பார் என்றான். அதை கேளாமல் என் அறிவால் பார்த்தேன், அதை கேளாமல் என் அறிவால் பார்த்தேன். எல்லாமே இருந்து விட்டது, எல்லாமே இருந்து விட்டது. அந்த இருளில் என்னையே காணவில்லை. இறைவன் தன்னை எல்லாவற்றையும் தன் அருளால் பார் என்றான். நான் என் அறிவால் பார்த்தேன், எல்லாமே இருளாகிவிட்டது. அந்த இருளில் என்னையே காணவில்லை. அதான் சொல்றாரு, அருளால் எவையும் பார் என்றான், அருளால் எவையும் பார் என்றான். அதை அறியாதே சுட்டி என் அறிவாலே பார்த்தேன். அருளால் எவையும் பார் என்றான், அதை அறியாதே சுட்டி என் அறிவாலே பார்த்தேன். இருளான பொருள் கண்டதெல்லாம், இருளான பொருள் கண்டதெல்லாம் கண்ட எனையும் கண்டீலேன் என்னடி தோழி. எல்லாமே போய் நான் அறிவால் பார்த்தேன், என்னையே காணவில்லை, அவர் அருளால் பார்க்க சொன்னார் சொல்லி இந்த தோழி பாட்டை நிறைவு செய்கிறாரு. நன்றி ஐயா. இதை விட்டுட்டேன் நான்.